வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா Allappey போட்டஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். Allappuzha போட்டஸ் போகிறதுக்கு சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரே எக்ஸ்பிரஸ் தான் இருக்குது, Allappuzha எக்ஸ்பிரஸ். நைட் 8:55 PM கிளம்பிட்டு மார்னிங் ஜங்ஷன் ரீச் பண்ணுறதுக்கு 10:40 AM ஆகிடுச்சு. நீங்கள் பஸ்ஸில் போகிறதா இருந்தால் கொச்சின் போயிட்டு கொச்சின்லேருந்து 3 hours ட்ராவல் பண்ணி Allappuzhaக்கு வரணும். ட்ரெயின் பெஸ்ட்டாக இருக்கும். மார்னிங் ஜங்ஷன் ரீச் பண்ணதுக்கப்புறம் ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஆட்டோவோ கேபோ புக் பண்ணிவிட்டு போட் ஹவுஸை ரீச் பண்ணிக்கலாம். ஆட்டோ புக் பண்ணுறதுக்கு மட்டும் 2 rupees கொடுத்து டோக்கன் வாங்கணும். ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்டில் வாங்கினீங்கன்னா ஆட்டோவோட நம்பர் தருவாங்க. ஆட்டோ நம்பர் தந்தீங்கன்னா நீங்கள் போட் ஹவுஸ் ஏற்கனவே புக் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லொக்கேஷனை சொல்லிவிட்டு ஆட்டோக்கு ரேட் பேசிக்கோங்க. நாங்கள் போட் புக் பண்ணலை, அதனால் ஆட்டோமேன் கிட்டே கேட்டோம். அதுக்கு அவர் சொன்னார், எனக்கு தெரிஞ்ச இடம் இருக்குது, அங்கே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த இடத்தோட பேர் பள்ளத்துருத்தி. இந்த போட் ஹவுஸ் ரீச் பண்ணுறதுக்கு ஆட்டோமேன் வாங்கின காசு 150 rupees. நாங்கள் போட் ஹவுஸை ரீச் பண்ணிவிட்டு லொக்கேஷனை பார்த்துட்டு எப்படி இருக்குது போட் அப்படின்னு பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா பார்க்கலாம், இல்லைனா வேறு போட் ஹவுஸ் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போட் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. அதோட ரேட் எல்லாம் வீடியோக்கு நடுவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபுல் ரேட்டும் இப்போ நம்ம போட்டோட ஓவர் வியூ பார்த்துடலாம். உங்களுக்கு கிட்ஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல் கவர்ட் போட் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா ஓப்பன் போட் வாங்கினீங்கன்னா கிட்ஸை வச்சுட்டு உங்களை பார்க்க முடியாது. இது ஒரு சின்ன ரிக்வஸ்ட் தான். இப்போ நம்ம போட்டோட ஓவர் வியூ பார்த்துடலாம். போட்குள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் டைனிங் ஹால் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். கேப்டன் போட் ஓட்டுறதுக்கு சேர்ஸ் அந்த ஓட்டுவாங்க இல்லையா, அந்த இடமும் இருக்குது. போட் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. எங்களோட போட்டு விண்டோஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு வெளியில் வியூஸ் பார்க்குறதுக்கு. அப்புறம் போட்டில் டிவியும் இருக்குது. இப்போ நாங்கள் புக் பண்ண போட்டு டபுள் பெட்ரூம் போட்டு. இதில் அப்பர் டேக்கர் போட்டும் இருக்குது. அப்பர் டேக்கர் எடுத்திங்கன்னா அதுக்கு தனியாக ரேட் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த போட் டபுள் ஷேரிங் போட்டு, டபுள் பெட்ரூமில். நாங்கள் எவ்வளோ போட்டுக்கு செலவு பண்ணணுன்றதை நான் கடைசியில் வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ ரூம்ஸை பார்த்துடலாம். ரூம் ஃபஸ்ட் ரூம் பார்த்தோம், சேம் அதே மாதிரியே செகண்ட் ரூமும் இருக்கும். அந்தந்த ரூமில் பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் செப்பரேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கிச்சன் ஏரியா பார்க்கலாம். கிச்சன் ஏரியாவில் நமக்கு சமைச்சு கொடுக்குறதுக்காக செஃப் ஒருத்தர் இருப்பார். அதுக்கப்புறம் போட் ஓடுறதுக்கு 2 பேர் இருப்பாங்க. மொத்தம் 3 பேர் இருப்பாங்க போட்டில். அதோட போட்டோட ஓவர்வியூ அவ்வளோதான். இப்போ போட்டோட காஸ்ட் பார்த்துடலாம். ஒரு பேருக்கு 6000 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. இன்க்ளூடிங் சாப்பாடு எல்லாம் சேர்த்து 6000 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு கிட்ஸ் இருந்தாங்கன்னா 500 rupees எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போட் எல்லாம் பேசிவிட்டு நான் போட்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். என்ட்ரி ஆன உடனே போட்டில் வெல்கம் ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க. வெல்கம் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோம்னா டின்னர் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம போட் இப்போ கிளம்பிடுச்சு. போட் டைமிங் 12 மணிக்கு தான் எடுப்பாங்க. 12 மணிக்கு போட்டில் நம்ம ஏறினோன்னா மறுநாள் காலையில் 9 மணிக்கு நம்ம ஏறின இடத்துல 1 day ஃபுல்லாக ஸ்டே பண்ணிவிட்டு நம்ம போட்டில் என்ஜாய் பண்ணலாம். போட்டில் என்ஜாய் பண்ண மூமெண்ட்டை நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஓவர் வியூ பாருங்கள். இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே அவங்கவுங்க போட்டில் தான் போவாங்களாம். நம்ம எப்படி வெஹிக்கல் வச்சுருக்கோமோ, வண்டி வச்சுருக்கோமோ, அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போட் இருக்கும். போட்லேருந்து போயிட்டு அங்கேருந்து அவங்க வண்டி எடுத்துகிட்டு வெளியெல்லாம் போவாங்களாம். நம்ம கேப்டன் சொல்லிட்டு இருந்தார். நீங்கள் போட்க்கு ரேட் பேசுகிறப்ப 1 day ஃபுல்லாக அவங்க இருக்கிறதுக்கும் ரேட் பேசிக்கோங்க. 8 hours ரேட் சொல்லுவாங்க. நீங்கள் அதுக்கெலாம் ஒத்துக்காதீங்க. 1 day ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி 12 மணிக்கு நீங்கள் போட் ஏறினீங்கன்னா மதியானம், மறுநாள் காலையில் 9 மணிக்கு நம்ம ஏறின இடத்துல அவங்க இறக்கி விட்டுருவாங்க. 1 day ஃபுல்லாக ஸ்டே பண்ணுற மாதிரி. ஏமாந்து போயிடாதீங்க, நிறைய இடத்துல இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. நம்ம போட்டோட டிரைவர் சொல்கிறாரு இந்த இடத்துலலாம் எப்படி இருந்துச்சு, அவங்கெல்லாம் எப்படி வாழ்கிறாங்க அதை சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் மதியானம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் லன்ச் ப்ரொவைட் பண்ணாங்க. லன்ச் நீங்கள் முதவே சொல்லிவிடுங்க, இந்தியன் ஸ்டைலில் லன்ச் வேணுமா, கேரளா ஸ்டைலில் லன்ச் வேணுமான்னு சொல்லிவிடுங்க. நாங்கள் இந்தியன் ஸ்டைலில் தான் லன்ச் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அதோட நான்வெஜ் மீல்ஸ் தான். நான்வெஜ்ஜில் கறி மீன் சொல்லிட்டு ஒரு மீன் ஒரு பர்சனுக்கு ஒரு மீன் கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் லஞ்ச் முடித்ததுக்கப்புறம் ஸ்பீட் போட்டில் போனோம். ஸ்பீட் போட்டில் போகிறதுக்கு கேப்டன் கிட்ட சொன்னீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி தருவாங்க உங்களுக்கு ஸ்பீட் போட்டு. ஸ்பீட் போட்டுக்கு வந்து தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. பர் பர்சனுக்கு 500 rupees அப்படின்ற மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. ஸ்பீட் போட்டில் போகணுன்னா நம்ம போட்டில் இருந்தபடியே ஸ்பீட் போட்டில் போகலாம், என்ஜாய் பண்ணலாம். பாருங்கள் எப்படி அவர் ரவுண்ட் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு ஸ்பீட் போட்டில் ரொம்பவே பயமாக இருந்துச்சு. போட்டில் இருந்தபடியே ஏறிட்டு நம்ம ஸ்பீட் போட்டை என்ஜாய் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் போட்டில் ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்றுட்டு வருவாங்க, வேணும்னா வாங்கிக்கலாம். ஸ்நாக்ஸு, ஐஸு அந்த மாதிரி கொண்டுட்டு வருவாங்க, கூப்பிட்டுட்டு பை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4 மணி வாக்கில் ஃபிஷ் ஷாப்புக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஃபிஷ் வாங்கி கொடுத்தீங்கன்னா சமைச்சு கொடுப்பாங்க நைட்டு டின்னருக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் வந்து அவங்க சமைச்சு கொடுக்கணும். நமக்கு காசு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணாங்கன்னா நீங்கள் கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் ஒரு 4-5:30 மணி வாக்கில் நமக்கு டீயும் ஸ்நாக்ஸும் பண்ணி தருவாங்க. அது சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்க்கு போனோம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் போட்டை நிப்பாட்டிட்டு அந்த பாலத்து மேலே ஏறி நடந்து போகணும். நிப்பாட்டினதுக்கப்புறம் நாங்கள் அந்த பாலத்தில் இறங்கி போனோம். அங்கே சன்செட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சன்செட் அப்போ தான் இதுவாகிட்டு இருந்துச்சு. அப்புறம் வியூஸும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே இருந்தும் நம்ம ஸ்பீட் போட் வந்து ஏறிக்கலாம். ஸ்பீட் போட் வந்து கூப்பிட்டாங்கன்னா அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. அவ்வளோதான் இந்த ஓவர் வியூ. நிறைய படங்களில் இந்த இடத்த வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கேயே ஸ்பீட் போட்டில் நீங்கள் ஏறி என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பலாம். 5:30க்கு மேலே போட்டை வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டிடுவாங்க. எதுக்காகனா ஃபிஷர்மேன்ஸ் எல்லாம் நெட் போடுவாங்க. 5:30க்கு மேலே இவங்க போட் ரன் பண்ணக்கூடாது. அதுக்காக இவங்களோட ப்ரைவேட் ஏரியா இருக்கும், அந்த இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. இங்கேயும் ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்கும், நீங்கள் வேணும்னா பை பண்ணிவிட்டு போட்டுக்கு போய்க்கலாம். 5:30க்கு மேலே நம்மளை நிப்பாட்டுவாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து நம்ம சித்தாரா போட் ஊருக்குள்ளே போயிட்டு சித்தாரா போட்டில் போயிட்டு ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். அது வந்து நீங்கள் தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க, தனியாக பேசிட்டு தான் போகணும். இந்த இடத்துல நம்ம ஸ்பீட் போட்லேயும் என்ஜாய் பண்ணிக்கலாம், சித்தாரா போட்லேயும் போய்க்கலாம். ஸ்நாக்ஸ் எல்லாம் நாங்கள் பை பண்ணதுக்கப்புறம் நாங்கள கூட்டிகிட்டு போய் 5:30 உங்கள் ப்ரைவேட் ஏரியாவில் போட்டை கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் நம்ம ஊருக்குள்ளே போயிட்டு சித்தாரா போட்டில் ஏறி ஊரை சுற்றி பார்க்கணுன்னாலும் சுற்றி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தி, ரைஸு, தால், சிக்கன் கிரேவி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் காலையில் எழுந்திரிச்சு சன்ரைஸ் பார்க்கணுன்னா நீங்கள் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு சன்ரைஸ் பாருங்கள். எங்களால் சன்ரைஸ் பார்க்க முடியல, ஏன்னா வந்து ரெய்னி டேவாக இருந்துச்சு, மிஸ்ட்டு ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிருந்துச்சு, அதனால் பார்க்க முடியலை. அந்த வீடியோவை என்னால் எடுக்க முடியலை. மார்னிங் டிஃபனுக்கு வந்து கேரளா ஸ்டைல் டிஃபன் வேணுமா இல்லைனா இந்தியன் ஸ்டைல் டிஃபன் வேணுமான்னு கேட்பாங்க. இந்தியன் ஸ்டைலில் வேணும்னா இட்லி, பிரெட் ஜாம் அந்த மாதிரி வைப்பாங்க, எக் கிரேவி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கேரளா ஸ்டைலில் வேணும்னா புட்டு, அதுக்கப்புறம் எக் கிரேவி, பிரெட் ஜாம் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம போட் ஹவுஸை ரீச் பண்ணிட்டோம். நம்ம போட்டை ஏறணும் இல்லையா, அந்த இடத்துக்கே வந்துட்டோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஓவர் வியூ. நம்ம கரையும் அந்த போட்டோட தண்ணியில் போகிறோம் இல்லையா, அந்த இடமும் ஒரே இடமா இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும், ரோடும் தண்ணியும் ஒரே இது லெவலில் இருக்குது. இவங்களோட வாழ்க்கை முறையில் வந்து போட்டில் தான் போகிறாங்க. போட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் மேலே வெஹிக்கல் எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க. நம்ம போட் ஹவுஸை ரீச் பண்ணிவிட்டு செகண்ட் டே பிளான் வந்து நான் சொல்கிறேன். நாங்கள் ஆலப்புழாவுக்கு வந்து 2 days பிளானில் வந்தோம். 1 day ஃபுல்லாக வந்து போட்டில் இருந்துட்டு செகண்ட் டே வந்து ஆலப்புழா ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டேயோட பிளான் வந்து நான் சொல்கிறேன். இந்த வீடியோலே தான் சொல்ல போகிறேன், அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம போட்டில் வந்து ஏசி போடுவாங்க. நைட் வந்து 9 o'clockலேருந்து மார்னிங் 6 o'clock வரைக்கும் ஏசி போடுவாங்க. ஃபுல் டே ஏசி வேணும்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டே வந்து போட் ஹவுஸ்க்கு பை சொல்லிட்டு செகண்ட் டே வந்து கேப் பிடிச்சிருந்தோம். 1200க்கு கேப் பிடிச்சிருந்தோம். 10 o'clockலேருந்து 3 o'clock வரைக்கும் கேப் பேசியிருந்தோம். ஏன்னா ஈவினிங் 4 o'clock வந்து நாங்கள் சென்னைக்கு கிளம்பணும் ட்ரெயினில். செகண்ட் டேவில் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் கேரளா ஸ்பெஷல் சாரீஸ் வாங்க
வாங்குறதுக்காக ஹேண்ட் ப்ளோயிங் ஷாப்புக்கு போயிருந்தோம். இந்த ஷாப்போட ஸ்பெஷல் என்னன்னா, கையிலே நெசவு பண்ண சாரியை தான் இந்த ஷாப்பில் வந்து சேல் பண்ணுறாங்க. அதாவது வேட்டி, கேரளா ஸ்பெஷல் சாரீ, உங்களுக்கு ஓணம் சாரீஸ் எல்லாம் தெரியும். அதுக்கப்புறமேட்டு வந்து பட்டு ஜரி வச்ச சாரீஸு, பட்டு ஜரி வச்ச வேஸ்டிஸு, அந்த மாதிரிலாம் சேல் பண்ணுறாங்க. இவங்களோட ஷாப் வந்து உள்ளே இருக்குது. வாங்க ஷாப்புக்குள்ளே என்ட்ரி ஆகலாம். ஷாப்புக்குள்ளே என்ட்ரி ஆனதுக்கப்புறம் இவங்களே மேக் பண்ண சாரீஸ் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. கேரளா ஸ்பெஷல் சாரீஸும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பட்டு சாரீஸும் வச்சுருக்காங்க. இங்கே கேரளா ஸ்பெஷல் தேங்காய் எண்ணெயும் கிடைக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் வந்து கேரளாவில் கோயிலுக்கு போயிருந்தோம். கேரளாவில் இருக்க கோயில், முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரே ஒரு மரக்கட்டையில் முருகன் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தோம். நீங்கள் கேப் புக் பண்ணும்போதே அவங்களுக்கு வந்து 5-6 இடம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசிக்கோங்க. பேசிவிட்டு அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இடம்லாம் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் உங்களை ஜங்ஷனில் விடுற மாதிரி பேசிக்கோங்க. நாங்கள் பேசின கேபுக்கு 1200 rupees வந்து சார்ஜ் பண்ணாங்க. அவங்களே கேட்லாக் எல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு சாமி பிரசாதம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் கோயிலுக்கு வெளியே வந்தோம். ஃபுல்லாக விளக்கால் அலங்கரித்த கோயிலில் ஃபுல்லாக டெக்கரேட்டிவாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு இந்த கோயில். இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அடுத்து ஓவர்வியூ மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. கோயிலை ஒரு முறை சுற்றிட்டு நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். முழுக்க உட் ஃபினிஷில் இந்த கோயிலை வந்து டெக்கரேட்டிவ் பண்ணியிருக்காங்க. அவங்க ட்ரெடிஷ்னல் மாறாமல் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஃப்ரண்டேஜ் வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போன இடத்தோட பேர் வந்து கோர் மியூசியம். கோர் மியூசியமில் வந்து அடல்ட்டுக்கு 20 rupees சார்ஜ் பண்ணுவாங்க, சைல்டுக்கு வந்து 10 rupees சார்ஜ் பண்ணுவாங்க. கேமராவுக்கு கம்பல்சரி 50 rupees வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த கோர் மியூசியமில் வந்து கேஷ் வந்து வாங்க மாட்டாங்க, கார்டு மட்டும்தான் கேட்பாங்க. டெபிட் கார்டு, மாஸ்டர் கார்டு அந்த மாதிரி கார்டில் தான் ஸ்வைப் பண்ணிவிட்டு அவங்க கேஷ் எடுத்துப்பாங்க. நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கள் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் முழுக்க தேங்காய் நாரால் ஆன கலைப்பொருட்கள் வந்து வச்சுருந்தாங்க. தேங்காய் நாரில் இவ்வளோ விதவிதமான இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பிரமிச்சு போகிற அளவுக்கு இந்த கோர் மியூசியமில் வச்சுருந்தாங்க. தேங்காய் நார் அதை எப்படி பண்ணுனாங்க, இவங்க கேரளா ட்ரெடிஷ்னலே கோகோனட் தானே, அதனால் அதை வச்சு இவங்க விதவிதமான நிறைய பொருட்கள் எல்லாம் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் தேங்காய் நார் தான். தேங்காய் நாரில் தான் செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டவுட்டே வந்துடும். ஃபுல்லாகவே தேங்காய் நார். கோர்னா தேங்காய் நார். அதை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். தேங்காய் நார் எப்படி செஞ்சாங்க, எப்படி உருவாக்குனாங்க, கயிறு மாதிரி எப்படி திரிச்சாங்க, அதிலருந்து எல்லா டீட்டெயிலுமே முழுக்க இருக்குது. இந்த மியூசியம்குள்ளே கார்டு அக்செப்ட் பண்ணுவாங்க, கேஷ் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதை மட்டும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் கேஷ் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க. கேமராவுக்கு கம்பல்சரி சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம ஃபோட்டோஸ், வியூஸ் எல்லாமே இங்கே எடுத்துகிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னே ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுப்பாங்க. விநாயகர் பார்த்திங்கன்னா எலி மூஷகனோட தேங்காய் நார்லே பண்ணியிருக்காங்க. இந்த கொடையுமே தேங்காய் நார்லே பண்ணதான் நம்மளுக்கு நம்ப முடியலை. பூத்தொட்டியும் தேங்காய் நாரில் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், காண்டாமிருகம் எல்லாம் தேங்காய் நாரில் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோ ஆல்பம் உட்பட தேங்காய் நாரில் தான் பண்ணியிருக்காங்க. ஈஃபில் டவரு, பாரிஸ் டவரு எல்லாமே வச்சுருக்காங்க. நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தேங்காய் நாரா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. நீங்களும் வந்து நேரில் என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இவங்க பண்ணின கலைப்பொருட்கள் எல்லாமே விற்கிறாங்க. அதையும் நீங்கள் போட்லாம் வச்சுருக்காங்க, அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஃபுல்லாகவே தேங்காய் நார் டச் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்படி நின்று போஸில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம். நீங்கள் ஃபேமிலியாக வந்திருந்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க கேரளா ட்ரெடிஷனோட கதகளி அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் தேங்காய் நார்லே செதுக்குனது, ஃபுல் தேங்காயிலே செதுக்குனது பார்த்திங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் கயிறு மாதிரி பண்ணிவிட்டு அதை டிசைனும் பண்ணியிருக்காங்க. முழுக்க இந்த பொருட்கள் எல்லாமே தேங்காய் நாரால் ஆன பொருட்கள் மட்டும்தான் இங்கே இருக்குது. தேங்காய் நாரால் ஆன பூச்சட்டி, அதுக்கப்புறம் தேங்காய் நாரில் ஃப்ளவர் மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. கோர்னாலே தேங்காய் நார். அதை பற்றி விளக்கமெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதோட ஓவர்வியூ மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கேருந்து நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். நார் எப்படி திரிச்சாங்க அதை பற்றிலாம் வந்து போட்டிருக்காங்க. இங்கேருந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். சிங்கம் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டிமா வந்து உட்காந்துருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே உட்காந்து நம்ம ஃபோட்டோஸும் எடுத்துக்கலாம். இந்த நாரை எப்படி திரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டிருக்காங்க. அதோட ஓவர்வியூவும் இங்கே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பாருங்கள். என்னால் காட்ட முடிகிற அளவுக்கு நான் வந்து வீடியோஸ் எடுத்திருக்கேன். அதை எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மெத்தடில் எப்படி தேங்காய் நாரில் திரிச்சாங்க அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பேர்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. முழுக்க தேங்காய் நாரில் இவ்வளோ பொருட்கள் வந்து பண்ண முடியுமா, அந்த அளவுக்கு வந்து யோசிச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டவுட் வருது. இங்கேருந்து நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இங்கே உட்காந்துக்கலாம். கீழே உட்காந்துட்டு இவங்க கூட உட்காந்து இருக்க மாதிரி போஸ் கொடுத்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இந்த இடமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு பொருளையும் வந்து நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னலில் நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மியூசியமில் எப்படி இந்த தேங்காய் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டிருக்காங்க. தாஜ்மஹால் பண்ணியிருக்காங்க. தாஜ்மஹாலை பார்த்தாலே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த கயிறு இதெல்லாம் தரிப்பாங்க இல்லையா, தேங்காய் நாரில் மேட் எல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த இடமும் இருக்குது. கயிறு பண்டலாக தயாரிக்கிற மாதிரி இந்த மாதிரி இருக்குது. நெசவு பண்ணுவாங்க இல்லையா, அந்த மெத்தடும் இருக்குது. அதோட மிஷினரிஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க, டிஸ்பிளேயில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா இவ்வளோ வந்து தேங்காய் நாரில் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே யோசித்து பார்ப்போம். இதெல்லாம் ஓவர்வியூ காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. நாரில் முழுக்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஷாப் இருக்குது. இங்கே தேங்காய் நாரில் பண்ணின ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறாங்க. இங்கேயுமே வந்து ஒரு சில ப்ராடக்ட் வந்து காசு கொடுத்து வாங்கணும். ஒரு சில ப்ராடக்ட் வந்து வாங்கும்போது கார்டு கொடுத்து தான் வாங்கணும். அதுக்கு தனியாக எம்ஆர்பி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் கேரளாவுக்கு வந்துட்டு கேரளாவோட ட்ரெடிஷன் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போட் வாங்கிட்டு போகலாம். அதுக்கப்புறம் நிறையா திங்ஸ் எல்லாம் இருக்குது. போட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த போட் வந்து மிஷினரிஸ் வந்து தயாரித்த போட்டாக, ஹேண்ட் ப்ளோவிங் கிடையாதான், அதை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போட் வந்து ஹேண்ட்மேட் போட்டாக. இது வந்து அவங்க ட்ரெடிஷ்னல் போட்டு. இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு கையிலே வேலைப்பாடுகள் பண்ணியிருப்பாங்களாம். இது எல்லாமே தேங்காவோட ஓடு வச்சு பண்ணியிருக்காங்களாம். அதையுமே சொன்னாங்க. இந்த கதகளியோட இதுவும் தேங்காவோட ஓடில் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே கேரளாவோட ஸ்பெஷலோட போட்ஸு. அதுக்கப்புறம் செப்பல்ஸும் தேங்காய் நாரில் பண்ணியிருக்காங்க. தேங்காய் முழுக்க தேங்காயில் உள்ள வேஸ்ட்டு வச்சு பண்ணியிருக்காங்க. ஆமை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜுவல்லரிஸும் பண்ணியிருக்காங்க தேங்காய் நாரில். வளையல் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்பல் பண்ணியிருக்காங்க தேங்காய் நாரில். அதுக்கப்புறம் வந்து இந்த ஊதுபத்திலாம் வைப்போம் இல்லையா, அந்த இதுவும் பண்ணியிருக்காங்க. கம்பலை பார்த்திங்கன்னா இது தேங்காய் நாரில் தேங்காவோட இதில் பண்ணினதா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை வரும். அதுக்கப்புறம் செயின்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. செயின்ஸை பார்க்குறதுக்கு கோல்டு செயின் மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி குட்டி போட்டும் இருக்குது. உங்கள் கிட்ஸுக்கு வாங்கி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஓவர்வியூ காட்டுறேன். உங்களுக்கு
அதுக்கப்புறம் ஆங்கர்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. வுட்டில் வச்சுருக்க கரண்டி அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இவங்க ஃபுல்லாகவே தேங்காய் நார் வுட் ப்ராடக்ட் மட்டும்தான் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் நம்ம பை பண்ணிக்கலாம். கிளிப்ஸ் வச்சுருக்காங்க, தலைக்கு மாட்டுற கிளிப்ஸு, அதுக்கப்புறம் கீ செயின்ஸு, கம்பல்ஸு, கேரளா ட்ரெடிஷ்னல் கதகளி கீ செயினு, அதுக்கப்புறம் கம்பல், செயின், இந்த மாதிரி குட்டி போர்ட்ஸும் வச்சுருக்காங்க. இதெல்லாமே நம்ம வந்து பை பண்ணிக்கலாம். கார்டு ஸ்வைப் பண்ணிவிட்டு பை பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தூக்கணாங்குருவி கூடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தேங்காவை குடஞ்சி அப்படியே எடுத்திருக்காங்க அந்த கூடு. அது வந்து இங்கே கிடைக்கும். இதுவுமே நம்ம பை பண்ணிக்கலாம். 2 குருவி கூடு இருக்கிற மாதிரி அதுவுமே வச்சுருந்தாங்க. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் யானைக்கெலாம் வைப்பாங்க இல்லையா மேலே, அந்த இதுவும் வச்சுருந்தாங்க. இந்த பாருங்கள். இங்கேருந்து நம்ம கோர் மியூசியமுக்கு எண்டுக்கு வந்துட்டோம். கோர் மியூசியம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துலேருந்து ஃபோட்டோஸ் எடுத்தோம்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த பேக்ரவுண்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கோர் மியூசியமோட ஓவர் வியூ இவ்வளோ தான். இப்போ நம்ம கோர் மியூசியமுக்கு டாட்டா பை பை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போன இடத்தோட நேம் வந்து மெரினா பீச். மெரினா பீச்சில் வந்து இந்த மாதிரி கொடையெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த கொடையில் இருந்து நம்ம பீச்சோட வியூஸ் பார்க்குறதுக்கு 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் மெரினா பீச்சில் 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடையெல்லாம் வாங்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். 1 ஹவருக்கு வந்து 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கேரளா ட்ரெடிஷ்னல் குலுக்கி சர்பத்லாம் இந்த மெரினா பீச்சில் கடைங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸு இந்த மாதிரி குலுக்கி சர்பத்லாம் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னா கேரளா ஸ்பெஷல்னாலே உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்ந்து வந்து போடுவாங்க இந்த குலுக்கி சர்பத்து. இவங்க போடுற ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கேரளா மெரினா பீச்சுக்கு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா ஃபுட் வந்து விதவிதமாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போன இடத்தோட நேம் வந்து எலிஃபண்ட் சஃபாரி பண்ணுறதுக்காக போயிருந்தோம். எலிஃபண்ட் மேலே ரைட் பண்ணுறதுக்காக. இங்கே வந்து எலிஃபண்ட் மேலே ரைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு யானை மேலே 3 பேர் போகலாம். ஒரு பேர் வந்து போகிறதா இருந்தால் 1000 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே வந்து யானை 5 யானை இருக்கா. ஒரு ரவுண்ட் வந்து போயிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த யானை வந்து சொல்கிறதெல்லாம் அப்படியே குட்டி பசங்க கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கேட்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. யானையை ரொம்ப பக்கத்தில் பார்க்கலாம். இங்கே நீங்கள் கிட்ட போனாலும் அவங்க சொல்கிறத இந்த யானை அப்படியே கேட்குது. இந்த யானை மேலே சஃபாரி பண்ணது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஆலப்பியோட லைட் ஹவுஸ் போயிருந்தோம். ஆலப்பி லைட் ஹவுஸ் போயிருந்தோம். ஆலப்பி லைட் ஹவுஸில் வந்து அடல்ட்டுக்கு 20 ருபீஸ் என்ட்ரி ஃபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. கிட்ஸுக்கு வந்து 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் கேமரா வச்சுருந்தாலும் வச்சு இல்லாட்டாலும் கேமராவுக்கு வந்து 10 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம மொபைலில் கேமரா இருக்கும் இல்லையா, அந்த கேமராவுக்கும் அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த லைட் ஹவுஸ்க்கு மேலே வந்து இந்த மாதிரி வுட்டில் ஸ்டெப்ஸில் ஏறி தான் போகணும். கொஞ்சம் கவனமாக போகணும். மேலே போயிட்டு உங்களுக்கு வியூ காட்டுறேன். அவங்களோட ட்ரெடிஷ்னல் மாறாமல் அப்படியே இருக்குது. வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க இந்த லைட் ஹவுஸோட ஸ்டெப்ஸும். மேலே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். லைட் ஹவுஸ் மேலே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஃபுல் க்ரீனிஷு, அங்கங்கே ஒரு வீடு இருக்கிற மாதிரி இருக்குது. லைட் ஹவுஸோட வியூவே சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாகவே க்ரீனிஷாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கங்கே ஒரு வீடு இருக்குது. இந்த பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஆலப்பி பீச் வந்து இருக்குது. நம்ம போனது வந்து மெரினா பீச்சு, இது வந்து ஆலப்பி பீச்சு. இங்கேருந்து நம்ம பார்த்தா சூப்பராக வந்து ஓவர் வியூ தெரியுது. இங்கேருந்து பார்த்ததுக்கப்புறம் கீழே வந்து சித்தாரா போட் போகிற வழியும் இருக்குது. இப்போ நம்ம ஆலப்பியோட மியூசியமை அந்த லைட் ஹவுஸ்குள்ளே தான் இருக்குது. இந்த மியூசியம்குள்ளே என்ட்ரி ஆகலாம். மியூசியம்குள்ளே வந்து மேலே லைட் ஹவுஸில் என்னென்ன மாதிரி லைட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அதை பற்றி வந்து வச்சுருக்காங்க. இந்த மியூசியம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு.
இந்த மியூசியம்க்கும் சேர்த்து தான் நம்மக்கிட்ட 20 ருபீஸ் வந்து அடல்ட்டுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. கிட்ஸுக்கு வந்து 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. கேமராவுக்கு வந்து 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அவ்வளோதான், இந்த போட் ஹவுஸோட ஓவர்வியூ முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த காலத்தில் அவங்க பெரிய பெரிய லைட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி மேலே லைட் ஹவுஸ் மேலே வச்சுருந்த லைட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணாங்க அந்த மெத்தடெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வேணும்னா நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறினீங்கன்னா பெரிய பெரிய லைட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க லைட் ஹவுஸில் யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஜங்ஷன் ரீச் பண்ணுறதுக்கு டைம் ஆகிடுச்சு. ஆலப்பிக்கு டாட்டா பை பை சொல்லிவிட்டு ஜங்ஷன் ரீச் பண்ணுறதுக்கு 3:30 ஆகிடுச்சு. நாங்கள் ஜங்ஷன் போயிட்டோம். அதுக்கப்புறம் கோர் மியூசியமில் நான் வாங்கின போட்டோட ஃபோட்டோ உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். போட் வந்து இந்த போட் வந்து நான் ஞாபகமாக வாங்கினேன் ஆலப்பிக்கு வந்தோம் அப்படின்றதுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மட்டும்தான் எங்களுக்கு வேணும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.